இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மவுத் ஆஃப் அடையார்னு சொல்லுவாங்க. இது வந்து செம்பரம்பாக்கத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும் இது ஆக்சுவலாக. இது வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் லென்த் வந்து 44 கிலோமீட்ரு. இது வந்து மழை காலத்தில் வந்து சீசனல் ரிவராகவும், மழை அல்லா காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அர்பன் ட்ரைனேஜ் ரிவராகவும் ஃப்ளோ ஆகிட்ருக்கும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர்லேருந்து நீங்கள் டிசம்பர், ஜனவரி வரைக்கும் பார்த்திங்கன்னா மழை நிறைய பெய்யும்போது இது வந்து சிட்டியில் இருக்கிற வாட்டர்லாம் கலெக்ட் பண்ணி நம்ம வந்து சீல வந்து டைவர்ட் பண்ணி இது விட்டுரும். இங்கே தான் நிறைய மைக்ரேட்டட் பேர்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து பார்க்கலாம்.